Hello everyone, I hope everyone doing good. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தான் இருக்கோம். இன்றைக்கி கொடைக்கானலோட லாஸ்ட் நாள். ஸோ இதுதான் வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூமு நேற்று நைட்டு அபிராமி ரெசிடென்சி. ஒரு நாளைக்கு 1500 சார்ஜ் பண்ணாங்க. இப்போ மணி எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7:15 இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ வந்து நாங்கள் நேராக சென்னை போல். இப்போ வந்து நான் குணா கேவுக்கு போயிட்டுருக்கேன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடைக்கானலில் வந்து ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போய் அந்த கேவை எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செக் அவுட் பண்ணிவிட்டு நேராக சென்னை. இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்க ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று போன அதே ரூட் தான். போன வீடியோவில் பூம்பாறை அப்புறமா அந்த மன்னோனூர் லேக்கு அதே ரூட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம்லாம் இல்லை. குணா கேவ்ஸு கொடைக்கானல்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணோன்னா வந்துடும். கூகுளில் செக் பண்ணோம், 8 மணிக்கு ஓப்பனிங் டைம் போட்டிருக்கு. அதனால் 7:30 மணிக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு ஆளே இல்லாத போது எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ அந்த சிட்டியெல்லாம் வந்து கிராஸ் பண்ணியாச்சு, ஃபாரஸ்ட் ஏரியா உள்ள வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து இந்த மாதிரி ட்ராவ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ரோடை வந்து நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதே ரூட் தான். இன்றைக்கி ஆனால் சன்னியாக இருக்குது. ஸோ நல்லது தான். ஸோ பிரச்சனை இல்லாமல் போய்டும். அதே மாதிரி கொடைக்கானலில் வந்து டெய்லி காலையில் இந்த மாதிரி வெயில் அடிக்குது, டெய்லி மத்தியானத்துக்கு மேலே மழை பெய்யுது. ஸோ எங்களோட 2 நாளும் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. 2 நாள் இல்லை, 2 ஆஃப் டே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த ரோடெலாம் சேம் ரோடு தான் நம்ம நேற்று வந்தது. அதனால் அப்படியே மொத்தமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு நேராக கேவில் போய் மீட் பண்ணுவோம், கேவோட என்ட்ரன்ஸில். இப்போது ஆல்மோஸ்ட் நம்ம கேவ் கிட்டே வந்துட்டோம். கேவ் கிட்டேனா இந்த ரைட்டில் போனோன்னா நேராக அந்த பூம்பாறை, நேராக போனோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த குணா கேவ். பட் ஆனால் கேட்டு வந்து பூட்டிருக்கு. ஆக்சுவலாக 15 மினிட்ஸ் ஏர்லியாகவே வந்துட்டோம் நாங்கள். இன்னும் 8 ஆகிறதுக்கு இன்னும் 1/4 மணி நேரம் இருக்குது. இதுக்கு உள்ளே வந்து இன்னும் 3 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணோம். பட் ஆனால் இந்த செக் போஸ்ட் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து கேட் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா அது கேவ் கிட்ட தான் இருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த ரோடே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, வேறு யாருமே இல்லை. 7:50 நம்ம அந்த ஊட்டி போனோம் பாரு, அங்கே தான் புலி இருக்குது. அது என்ன ஊர்? கூடலூர். நாங்கள் போனோம் ஊட்டி மலை, அந்த சடங்கெல்லாம் இருக்குது. But I'm not sure this is for 8 AM or just like that. I know. We took the other route as well. Okay. Even that is closed. Oh, okay. இங்கே செக்யூரிட்டி வேறு யாரும் இல்லை, கேட்கவும் முடியல. பட் ஆனால் இங்கே வந்து இந்த ஊருக்காரங்க கிராஸ் பண்ணி போனாங்க. இப்போ தான் அவங்கக்கிட்ட கேட்டால் 9 மணிக்கு தான் திறப்பாங்களாம் இந்த இடம். இந்த கேட்டை 9 மணிக்கு தான் திறப்பாங்களாம். ஸோ 1 மணி நேரம்லாம் வந்து ரொம்ப லாங்கு, வெயிட் பண்ணுறது கஷ்டம். ஸோ நாங்கள் வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டோம். இப்போ மணி எப்படின்னா ஒரு 8:15 இருக்கும். நாங்கள் 7:45 வந்தோம், அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணோம். ஸோ அதனால் வந்து பெட்டர் நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக என்னென்னா எல்லாத்தையும் வந்து ஒரே நாளில் ஒரே ட்ரிப்பில் வந்து கொடைக்கானலையே வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் வந்து அடுத்த ட்ரிப்புக்கும் வந்து மிச்சம் வைப்போம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது கொடைக்கானல் வரும்போது குணா கேவை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வழியில் ஏதோ ஒரு சின்ன அனிமல் வந்து அடிபட்டு ரோட்டில் கிடக்குது. அது என்னன்னு தெரியல. ரைட் சைடில் பார்த்தீங்களா, செம்மையாக அடிபட்டுருக்குங்க. நிறையா ரத்தம்லாம் வேறு ரோட்டில் இருக்குது. ஓ, முள்ளம்பன்றி இது ரொம்ப பெருசுங்க. நான் என்னவோ முள்ளம்பன்றி வந்து சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெருசு இருக்குன்னா நான் எதிர்பார்க்கல. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறது இவ்வளோ பெரிய முள்ளம்பன்றி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு அது ரோடு கிராஸ் பண்ணும்போது வண்டியில் அடிபட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பாவம். அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடத்துல நிறுத்தினோம் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல வந்து ஒரு புலி உரும்புற மாதிரி சத்தம் கேட்டுது. அது புலியா சிறுத்தையானலாம் தெரியல. பட் சரவணன் என்ன சொன்னோன்னா அது சிறுத்தையாக தான் இருக்கும், மரத்து மேலே எங்கேயாவது உட்காந்துட்டு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா. உண்மையிலேயே கேட்கறதுக்கே பயங்கரமாக இருந்தது. ஆனால் பாசிபிள் இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த இடத்துல. ஸோ இன்றைக்கி வந்து குணா கேவ்ஸ் போகலான்னு நினச்சோம். பட் ஆனால் பாசிபிள் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நேராக வந்து ஹோட்டலுக்கு போகிறோம். செக் அவுட் பண்ணிவிட்டு சென்னை கிளம்ப வேண்டியது தான்.
ஸோ இப்போ ஆல் செட்டு பேக்கெல்லாம் மாட்டியாச்சு, ஜாக்கெட்டையும் மாட்டியாச்சு, செக் அவுட்டும் பண்ணியாச்சு. இப்போ நேராக கிளம்பி சென்னை போக வேண்டியது தான். கொடைக்கானல்லேருந்து சென்னை வந்து 520 கிலோமீட்டர். இங்கேருந்து திண்டுக்கல்லே வந்து 90 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஒரு 420 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணணும் ஹைவேல. இப்போ டஃபஸ்ட்டு பார்ட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையை விட்டு இறங்குறது தான். மலையை விட்டு அடிவாரத்துக்கு போகிறதுக்கு வெறும் 60 கிலோமீட்டர் தான், பட் ஆனால் 2 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி இந்த கொடைக்கானல் ட்ரிப்போட எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. எவ்வளோ நாள் ஸ்பெண்ட் பண்ணீங்க, எங்கெல்லாம் போனீங்க, எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ பெட்ரோல் செலவாச்சு, எவ்வளோ மைலேஜ் கொடுத்தது இந்த பைக்கு, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸு. ஸோ அதனால் வந்து நம்ம அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கிட்டே இந்த எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட லேக் இருக்குது. அதே மாதிரி என்னோடய ஹோட்டலும் பின்னாடியே தான், எப்படியும் ஒரு 500 மீட்டர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பக்கத்தில் தான் அது. இந்த லேக்கை சுற்றி நிறையா ஹோட்டல் இருக்குது, நிறையா ஆப்ஷன் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பட்ஜெட் ஹோட்டலும் நிறையா இருக்குது. நாங்கள் வந்து நிறையா சர்ச் பண்ணல, நேராக போய் ரூமை பார்த்தேன், நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டேன். அந்த ரூமோட ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. இப்போ வந்து அந்த பிஸியான இடத்த எல்லாத்தையும் வந்து தாண்டி வந்தாச்சு. இனிமேல் வந்து ஃப்ரீயாக இருக்கும் ரோடு, அதே மாதிரி சூப்பராக இருக்கும், வியூவும் சூப்பராக இருக்கும், ரோடும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ரைடிங்கை என்ஜாய் பண்ணிக்கிட்டே இந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து இந்த கொடைக்கானல் ட்ரிப்போட மொத்த டிரைவிங் டீட்டெயில்ஸு. அப்படியே எழுதிட்டேன், அது பார்த்தா ஈஸியாக புரியுன்றதுக்காக. ஸோ டோட்டலாக வந்து நம்ம 1152 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணியிருக்கோம். 26 லிட்டர் பெட்ரோல் வந்து போட்டிருக்கேன். அதோடய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபா. ஒரு சில பெட்ரோல் பம்பில் 102 ரூபா, ஒரு சில பெட்ரோல் பம்பில் 105 ரூபா. ஸோ டோட்டலாக வந்து நான் 2700 ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் பெட்ரோலுக்கு இந்த ட்ரிப்புக்கு மட்டும். ஸோ ஆவரேஜ் பார்த்தீங்களா 44.3 கிலோமீட்டர். உண்மையிலே இது வந்து நல்ல மைலேஜ் இந்த பைக்குக்கு. இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம வரும்போது வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று ரைட் சைடில் பார்த்தோம். அந்த இடம் தான் இப்போ ஆனால் எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வீக்கெண்டோட சைடு எஃபெக்ட் கொடைக்கானலில். வீக் டேஸ்ன்றதுனால நம்ம வரும்போது காலியாக இருந்தது, பட் ஆனால் இப்போ வந்து கூட்டம் நிறையா இருக்குது. இதுவே கம்மி, காலையில் மணி 9 ஆகுது, இப்போ இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. இன்னும் போக போக வந்து இதோட ஜாஸ்தியாக இருக்கும். நிற்கிறதுக்கும் இடம் இருக்காது, வண்டியை விட்றதுக்கும் இடம் இருக்காது, அந்தளவுக்கு பிஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ரோட்டு மேலேயே இருக்கிறதுனால ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அந்த டோல் ஒன்று வருது, கொடைக்கானல் உள்ளே வரும்போது ஒரு டோல் ஒன்று வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறையா வண்டி வந்து நிற்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா இங்கேயே வந்து இவ்வளோ வண்டி இருக்குன்னா அங்கே அதோட நிறையா இருக்கும். ஸோ இதான் வந்து அந்த டோலு. பைக்குக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு சைடில் போய்ட வேண்டியது தான். பட் ஆனால் காருக்கும் பெரிய வண்டிக்கும் ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்களா ரைட் சைடில் ஃபுல்லாக வண்டி, ரொம்ப கஷ்டங்க. பைக்கில் வரவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சைடில் வந்துடுவாங்க. ஆனால் பெரிய வண்டிலாம் வந்து க்யூவில் நின்னே தான் ஆகணும். ஓ மை காட், எவ்வளோ பெரிய க்யூ. நல்ல வேலை நம்ம வந்து வீக் டேஸில் வந்துட்டு வீக்கெண்டில் திரும்ப போகிறோம், இல்லைன்னா நம்மளும் வந்து டிராஃபிக் ஜாமில் தான் மாட்டிருப்போம். இந்த ரைடிங் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே பார்த்தாச்சு. எவ்வளோ தூரம் ஓட்டணும், எவ்வளோ பெட்ரோல் ஆச்சு, எவ்வளோ ஆவரேஜ் செலவு எவ்வளோ ஆச்சுன்னு. இப்போ வந்து மொத்தமாக இந்த ட்ரிப்புக்கு எவ்வளோ செலவு பண்ண அப்படின்றத பார்ப்போம். இதுதான் வந்து இந்த கொடைக்கானல் ட்ரிப்போட டோட்டல் எக்ஸ்பென்சஸ். மேக்ஸிமம் நாங்கள் எதில் ஸ்பெண்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் தான். ஸோ பெட்ரோலுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2700 ரூபா இருக்குது. அதே மாதிரி அதுக்கடுத்து எக்ஸ்பென்சிவான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்து நான் டோட்டலாக 1250 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அது வந்து 3 நாள் நைட்டு. நான் வந்து ஷேர் பண்ணதுனால இவ்வளோ கம்மியாகுது. அதே சோலோ ட்ரிப்பில் வந்ததுன்னா இது எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்களும் வந்து சோலோவில் வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆகும். அதே மாதிரி குரூப்பாக வந்தீங்கன்னா இன்னும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் பட்ஜெட் ரூம்லாம் இருக்குது. பட் என்னோடய பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து 1000 ருபீஸில் தான் பார்ப்போம், 2 பேர் ஷேர் பண்ணிப்போம். ஸோ 2 ஹோட்டல் வந்து 1000 கிடச்சது, 500. ஒரு ஹோட்டல் இந்த லாஸ்ட்டாக தங்கணும் பார்த்தீங்களா கொடைக்கானலில், அம்பிகா ரெசிடென்சி, அதுதான் வந்து 1500 ரூபா. ஸோ அது வந்து 750 ரூபா பர் ஹெட்டு. ஸோ அதனால தான் வந்து 3 நாள் நைட்டுக்கு வந்து 1250 ரூபா ஆயிருக்கு எங்களுக்கு ரூமுக்கு மட்டும்.
அடுத்து வந்து நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மணி எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எனக்கு வந்து மோஸ்ட்லி மினிமம் 400லேருந்து 500 நான் செலவு பண்ணுவேன் ஒரு நாளைக்கு ஃபுட்டுக்கு. ஸோ அதனால் வந்து நான் ஆவரேஜாக 450 வந்து கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். 3 நாளைக்கு வந்து 1350 இது வந்து சில பேருக்கு கம்மியும் ஆகும், சில பேருக்கு ஜாஸ்தியாகவும் ஆகும். ஏன்னா இது நம்ம சாய்ஸை பொறுத்து. அடுத்து என்ன எக்ஸ்பென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸு. அது வந்து நிறையா செலவே ஆகலை. இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா 320 ஒரு 50 போட்டிருக்கேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ட்டு திண்டுக்கல் ஃபோர்ட்டுக்கு 20 ரூபா என்ட்ரி, அதுக்கப்புறமா அந்த மன்னவனூர் லேக்குக்கு 20 ரூபா என்ட்ரி, அதுக்கப்புறம் அந்த செம்மறி ஆடு வளர்க்குற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு 20 ரூபா என்ட்ரி. அந்த 50 ரூபா வந்து அந்த மன்னவனூர் லேக்கில் போகும்போது கேமராவுக்காக சார்ஜ் பண்ணது. ஸோ டோட்டலாக வந்து 110 ரூபா தான் வந்து என்ட்ரி ஃபீஸு. ஏன்னா மோஸ்ட்லி வந்து வாட்டர் ஃபால்ஸு பார்க்கு அதுக்கெல்லாம் வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்காது. ஸோ அதனால் வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து கம்மி தான். அதை வந்து கால்குலேட் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. பட் இருந்தாலும் வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஏன்னா நிறையா பேர் அதையும் கேட்பாங்க, அதுக்காக. பேசிக்கிட்டே வந்து மலையோட பாதி தூரம் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ தான் வந்து ரைட் சைடில் வந்து அந்த பள்ளம்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம ட்ரைவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், மலையோட அடிவாரத்துக்கே போயிடலாம். அதுக்கப்புறம் ஹைவே தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ரிட்டன் வர்றதை வந்து ரொம்பவே சுருக்கியே போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்த ரூட்டுன்றதுனால. எல்லா டிரைவிங்லையுமே வந்து நான் சொல்கிறது தான் வெதர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. ஸோ இப்போ வந்து மார்னிங் டைமில் வர்றதுனால இப்போ ஃபுல்லாமே க்ளீனாக இருக்குது. இதே வந்து நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோடெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃபாகாகவும் செம த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஃபைனலி நம்ம வந்து கொடைக்கானல் மலையோட அடிவாரத்துக்கே வந்தாச்சு. எதிர பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டு தெரியுது. ஸோ செக் போஸ்ட்டை தாண்டி இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஹைவே வந்துடும். அதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும். இப்போது இந்த இடத்துல நம்மளெல்லாம் எதுவும் செக் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா போகிறவங்கள தான் வந்து நிறையா செக் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ரிட்டன் தான் வந்துட்டுருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி வெதர் நல்லா இருக்குன்றதுனால வியூவும் சூப்பராக இருக்குது. எதிர பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து ஹைவேலையும் வந்து டச் பண்ணியாச்சு. இனிமேல் ரோடு சூப்பராக இருக்கும், சூப்பராக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பாட்டு வந்து உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு பாட்டு. என்னோடய லெஃப்ட் சைடில் ஃபுல்லாமே மலை தான் இருக்குது. என்னோடய திண்டுக்கல் டு கொடைக்கானல் வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும், இந்த பாட்டில் வந்து வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து திண்டுக்கல் சிட்டிக்கே வந்து சேர்ந்துட்டேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க போகுது. மலையிலேருந்து ஆரம்பித்தோம், மலையிலேருந்து இறங்கிட்டோம், இப்போ திண்டுக்கல் வந்து சேர்ந்துட்டோம், அடுத்து திருச்சி போயிடுவோம். ஸோ ஏன்னா வந்து இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக போடணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா வரும்போது வந்து 3 பாட்டாக போட்டிருந்தேன், பட் போகும்போது வந்து ஒரே பாட்டில் முடிச்சிட வேண்டியது தான். ஏன்னா நடுவில் எந்த பிளானும் கிடையாது. அதனால் இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் சிட்டியும் தாண்டியாச்சு. இப்போ வந்து அவுட்டர் கட்டில் இருக்கேன். இது வந்து ஹைவே, இதுதான் வந்து ஹைவே. இப்போ இது நேராக வந்து நம்மளை திருச்சிக்கு கனெக்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ இனிமேல் வந்து ரோடு இன்னும் சூப்பராக இருக்கும். மேப்பு கூட தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன், ஆஃப் பண்ணி வச்சிடலாம். பட் ஆனால் வந்து சரவணனை வந்து இன்னும் 2-3 இடத்துல வந்து மீட் பண்ணுறதுக்கான லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். 2 பேரும் வந்து பேரலாக ட்ரைவ் பண்ணல, பின்னாடி முன்னாடின்னு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து ஒரு டோல் ஒன்று வருது, அங்கே வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அது வந்து 110 கிலோமீட்டர் தாண்டி. ஸோ அதுக்கு மட்டும்தான் வந்து மேப் யூஸ் ஆகும். மற்ற நேரம்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஓவராலாக இந்த கொடைக்கானல் ட்ரிப் வந்து நல்லாவே போச்சு. ஆக்சுவலாக அந்த 2 நாள் மழை மட்டும் ஆஃப்டர்நூனில் பெய்யாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு 2-3 இடம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருக்கோம். குணா கேவ் வந்து ஃபஸ்ட்டு நாளே போய் பார்க்கணும்னு நினச்சோம், பட் அந்த மழையால் வந்து போக முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மட்டும்தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். இப்போ நம்ம எங்கே கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சிட்டியை வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையிலேயே இந்த வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. டக்குன்னு வந்து இடம் மாறிக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக வச்சுக்கலாம் தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா முக்கியமான இடத்த காட்டினாவே போதும்னு நினச்சேன். ஸோ இப்போ வந்து நம்ம திருச்சி சிட்டியை கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் சிட்டியை பாஸ் பண்ணி ஃபுல்லாமே ஹைவேல இருப்போம். இன்றைக்கி இந்த ட்ரிப்போட இந்த பைக் வந்து 15,000 கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணுது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அடுத்த வீடியோ வந்து பைக்கை பற்றின ஒரு ரிவ்யூ வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வண்டியை வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கீங்க, ரொம்ப தூரம் ஓட்டியிருக்கீங்க, ஸோ வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் எப்படி இருக்குது,
நல்லா இருக்கா இல்லை எதுவும் பிரச்சனை இருக்கா, அந்த மாதிரிலாம் வந்து நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சில பேர்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கேட்குறாங்க, நீங்கள் வந்து அழகான இடத்த காட்டுறீங்க, பட் ஆனால் வண்டியோட ஜென்யூன் ரிவ்யூ வந்து போடணும், அப்படின்னா தான் வந்து வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஸோ கண்டிப்பாக அது கரெக்டான கொஸ்டின் தான். அதனால் வந்து அடுத்த வீடியோவில் 15,000 கிலோமீட்டர் ஓட்டின பிறகும் வண்டி எப்படி இருக்குது, வண்டி எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, வண்டியில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் என்ன, அது எல்லாத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்போ செங்கல்பட்டெல்லாம் தாண்டி க்ளோஸ் டு சென்னைக்கே வந்துட்டேன். இன்னும் ஒரு 20-25 கிலோமீட்டர் வண்டி ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், சென்னை போய் சேர்ந்துருவோம். அதே மாதிரி அந்த 15,000 கிலோமீட்டர் டச் பண்ணும் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதை டச் பண்ண உடனே உங்கள்கிட்ட காட்டிட்டு அதோடு வந்து இன்றைக்கி vlog-ஐ முடிச்சிட வேண்டியது தான். டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்குது. பட் ஆனால் என்னோடய லொக்கேஷன் இன்னும் 5 கிலோமீட்டர் தான். ஸோ ஏரியாவுக்கு போய்ட்டு 2-3 ரவுண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறேன். 15,000 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணேன். ரவுண்ட் அடிக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து இதை விட இம்பார்ட்டண்டான வேலை அது எதுவும் கிடையாது. இப்போ நம்ம ஏரியாவுக்கே வந்து சேர்ந்தாச்சு. ஆர்காட் ரோட்டில் தான் இருக்கேன். உண்மையிலே மெட்ரோலாம் போகிறதுனால ரொம்ப பிஸியாக இருக்குது. பிஸியாக இல்லை, ரொம்ப கன்ஜெஸ்டடாக இருக்குது, ஃபுல்லாகவும் தூசியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம டிஸ்பிளேலேயும் வந்து கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 14,999. இன்னும் 1 கிலோமீட்டர் தான் கம்மியாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கம்ப்ளீட் ஆகிடும். நானும் ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். அந்த 1 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ண மாட்டேங்குது. ஃபைனலி 15,000 கிலோமீட்டர் டச் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டட் 15,000. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ சீக்கிரமாக நான் வந்து 15,000 கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கல. பட் ஆனால் உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஐ ஹோப் யூ பீப்புள் என்ஜாய் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் இந்த பைக்கை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்ப்போம். பைக்கோட குட் பாயிண்ட்ஸு, பேட் பாயிண்ட்ஸு, அப்புறமா வண்டி எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இந்த வண்டி வாங்குறது வந்து ஒர்த்தா இல்லையா, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.